நீங்க பிஜேபி கூட கரம் கூத்தாதான் திமுகவோட கொட்ட அடங்கும். அந்த பயந்த நாய் வாளை காலுக்கு இடையே சுருகி கொண்டு ஓடும் பார்த்திருக்கிறீர்களா? அது போல ஓடுவாங்க. நீங்க பிஜேபி கூட நெருங்குறீங்கன்னு ஒரே ஒரு செய்தி அவர்களை சென்று அடைந்தால் ஓடுவாங்க பாருங்க. திரும்பி நீங்க பாசிச பாஜகவை எதுக்குறீங்க, அதிமுகவையும் எதுக்குறீங்க. உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்ட யாருமே இல்லைன்றனால தான் இந்த அடி அடிக்கிறான் உங்களை. இன்னைக்கு பிஜேபியோட துணை இல்லாம திமுக தமிழ்நாட்டில் வீழ்த்த முடியுமா? பிஜேபி வேணா, பிஜேபி ஒதுக்கி விடுங்க, திருப்பி திமுக வந்து பரவாயில்லையா? இன்னொன்னு சார், திமுகவோட அரசியலே இன்னைக்கு ஐயோ பிஜேபி உள்ள வந்துரும் சொல்லிட்டு என்னென்ன அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. வாழ முடியல ஜனங்க. இது எல்லாத்துக்கும் இவங்க சொல்ற காரணம் ஐயோ பிஜேபி உள்ள வந்துரும், உள்ள வரட்டுண்டா அப்படின்ற மூடுக்கு ஜனங்க வந்துட்டாங்கன்றதை விஜய் புரிஞ்சுக்கணும்ன்றேன். அப்ப குறைந்தபட்சம் உங்களுக்கு சப்போர்ட் யாருமே இல்லைன்றதுனால தான் உங்களை அடிக்கிறான். ஸ்கூல்ல படிச்சிருப்ப பசங்க உன்னோட ஹையர் ஸ்டாண்டர்ட்ல யாராவது ஒரு ஃப்ரெண்டு நான் ஒரு மரியாதை நடந்து பார்த்திருக்கியா? இவனுக்கு நல்ல ஃப்ரெண்டா, இவன் ஏதாவது நோண்டா நல்ல அடிக்க வருவாரு, ரைட்டா? இவ்வளவு தானே. இப்ப ஆள் பழக்கத்தாலே போதும் சார், இவனுக்கு நிறைய தெரியும்டா. அப்போ ஏடிஎம்கே உனக்கு சப்போர்ட் வரும், பிஜேபி உனக்கு சப்போர்ட் வரும்னா இந்த ஆட்டம் போடுவாங்க.